ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days level 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 18 மோட்ச சந்நியாச யோகா. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னையோட பகவத்கீதை நம்ம முழுமையா படிச்சு முடிக்கிறோம். 18 அத்தியாயத்தையும் நம்ம பார்த்து முடிக்கிறோம். ஆனா இதெல்லாமே ஒரு சாம்பிள் மாதிரி தான், முக்கியமான ஸ்லோகங்கள் மட்டும் நம்ம பார்த்திருக்கோம். இதே நம்ம இன்னும் நல்லா ஆழ்ந்து அர்த்தத்தோட நம்ம இன்னும் level 2 level 3ல நம்ம ஜாயின் பண்ணும்போது நல்லபடியா படிக்க முடியும். அதுவும் இல்லாம இந்த 18 days கோர்ஸ் ஒரு மாசமும் நடக்கும். அது எல்லாத்துலயும் ஒரு தடவையும் ஜாயின் பண்றதுல ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா ஒரு மாசத்துல பகவத்கீதைய ஒரு தடவை ஃபுல்லா நம்மளால ஃபாஸ்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். அது நம்ம மனசுல நல்லா பதியும். அது வந்து நம்ம வாழ்க்கையிலும் நம்ம கிட்ட நல்லபடியா பிரதிபலிப்பு கொடுக்கும். சரிங்களா? அதனால level 2 level 3 எப்போ எங்க போனாலும் கடைசியில நம்ம இந்த 18 days கோர்ஸ் எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், அட்டென்ட் பண்ணணும். அதுதான் நான் பண்ற ஒரு விஷயம். அது உங்களுக்கும் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்றேன். அப்புறம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 18. இதுல நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். அதாவது பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். பகவான் வந்து 3 யோகங்கள் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? எப்படி வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதா சாப்டர் 2 வந்து எல்லாத்தையும் வந்து பகவான் வந்து 2வது அத்தியாயத்துல கொடுத்திருந்தாங்க. எல்லாமே என்னது யோகங்கள், கர்மத்தின் மூலியமா செய்யற பக்தி, அதாவது பகவானை நம்ம திருப்தி பண்றது. அதே மாதிரி பக்தியின் மூலமா நம்ம பகவானை அடையிறது. அதுக்கப்புறம் ஞானத்தின் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே நம்ம என்ன பண்றோம், பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது 2nd சாப்டர்லயும் நம்மளுக்கு பகவான் முழுசு 3 யோகங்களை பத்தியும் கூறியிருப்பாங்க. அதே மாதிரி 18வது அத்தியாயத்திலும் பகவான் 3 யோகங்களையும் பத்தி கூறியிருப்பாங்க. சோ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 18வது அத்தியாயம். ஒரு தடவை எல்லாத்துக்குமே ரிவைஸ் பண்ண மாதிரி ஆகும். இதுவும் சம்மரி மாதிரி தான் இருக்கும். என்ன அப்படின்றத நம்ம சாப்டர்ல போகும்போது பார்க்கலாம். துறவரத்தின் முழுமை, அது இந்த சாப்டரோட பேரு. ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். மங்களாச்சரணம் சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபதகால் கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகு நாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादि पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत श्री नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. न ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், நம்ம வந்து இன்னைக்கு அத்தியாயம் 18 பார்க்க போறோம். அதிகமான ஸ்லோகங்கள் கொண்ட அத்தியாயமும் வந்து 18வது அத்தியாயம் தான். நம்ம என்னென்ன ஸ்லோகங்கள் பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மாதாஜி 18.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத அஷ்டாதசோऽध्यायः. அர்ஜுன உவாச்ச सन्नयासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुं त्यागस्य च ऋषिकेश
பிருத்தக் கிளேஷி நிஷூதன. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன் அப்படின்றத பகவான்கிட்ட அர்ஜுனர் கேட்கிறாங்க. அதாவது 3 சாப்டர்ல வந்து பகவான்கிட்ட அர்ஜுனர் வந்து இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதாவது 3வது சாப்டர்ல செயலை செய்யறது சிறந்ததா, செயலை துரத்தல் சிறந்ததா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் 5வது சாப்டர்லயும் இதே மாதிரி கேட்டிருப்பாங்க. இப்போ 18வது சாப்டர்லயும் பகவான்கிட்ட தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன் அப்படின்ற கொஸ்டினை கேட்கிறாங்க. கேசி அசுரனை கொன்றவரே அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல கேசி அசுரன் அதாவது குதிரை வடிவத்தில் வந்து அசுரனை பகவான் வந்து அழிச்சாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம மனதில் உள்ள சந்தேகம் அது வந்து கேசி அசுரன் மாதிரி, அந்த அசுரனை பகவானால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அழிக்க முடியும். அதனால பகவான் என்ன சொல்றாங்க, கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. நம்ம புலன்களை கட்டுப்படுத்தணும் இல்லைங்களா? அப்ப யாரு புலன்களின் அதிபதி? பகவான். அப்ப பகவான்கிட்ட அவங்க இந்த கொஸ்டினை கேட்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.2 ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம ஃபலத்யாகம் பிராஹுஸ்த்யாகம் விசக்ஷணாஹ. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஜட ஆசைகளை நம்ம வந்து விட்டுறோம் அப்படின்ற பட்சத்துல அது என்ன ஆகுது, சந்நியாசம். அதே வந்து எல்லா செயல்களோட பலனையும் நம்ம வந்து ரினௌன்ஸ் பண்ணிடுறோம், பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிடுறோம். அப்ப அது தியாகம் அப்படின்ற விளக்கத்தை அர்ஜுனருக்கு பகவான் கொடுக்குறாங்க நமக்காக. மாதாஜி 18.3 தியாஜ்யம் தோஷவதித்யேகே கர்ம பிராஹுர்மனீஷினஹ யஜ்யதான தப கர்ம ந தியாஜ்யமிதி சாபரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். அதாவது இப்போ நம்மளுக்கு வந்து எல்லாமே ரினௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது பலனை அஜட ஆசைகள்ல இருந்து நம்ம விலகி இருத்தல், அதே வந்து செயல்களுக்கான பலனை துரத்தல், இந்த 2 விஷயம் நம்ம பார்க்கிறோம். அப்ப பலநோக்கு செயல்களை தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம வந்து எந்த ஒரு செயலையும் ஈடுபடாம இருக்கலாமா அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க இங்க பகவான், யாகம், தானம், தவம் இவைகள் நம்ம என்ன பண்ணக்கூடாது, என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால நம்ம சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ, ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில என்னென்ன யாகங்கள், தானங்கள், தவங்கள் செய்யணுமோ அது அத்தனையும் என்ன செய்யணும், அவசியம் செய்யணும். ஆனால் என்ன செய்யக்கூடாது, அது மேல ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நேத்துக்கு சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, முக்குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள், யாகத்தில் எப்படி இருக்கும், தானத்தில் எப்படி இருக்கும், தவத்தில் எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்த்தோம். அதுல நம்ம எந்த முறை நம்ம வந்து எடுத்துக்கணும், நம்ம சத்துவகுணத்தில் உள்ள யாகம், தானம், தவம் இதோட தாத்பரியத்தை நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அதை என்ன செய்யணும், என்னைக்குமே கைவிடாம நம்ம அதை வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.5 யஜ்யதான தப கர்ம ந தியாஜ்யம் கார்யமேவ தத் யஜ்யோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனீஷினாம். ஹரே கிருஷ்ணா. தியாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எதற்காக நம்ம யாகங்கள், தானங்கள், தவங்கள் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாபங்கள்லாம் தொலைக்கிறதுக்காக, நம்ம ஆத்மாவை சுத்திகரிப்பு பண்றதுக்காக. எப்பயுமே நம்ம வந்து இந்த அதாவது இந்த ஸ்தலங்கள், புனித ஸ்தலங்கள்லாம் போறோம் இல்லைங்களா, அதெல்லாம் ரொம்பவே வந்து பகவானோட எனர்ஜி அங்க ரொம்பவே அதிகமா இருக்கும். பக்தர்களோட அந்த மந்திரங்களோட ஒளியில அங்க இருக்கும் இல்லைங்களா. அப்போ முதல் படியா அதனாலதான் அந்த காலத்துல வந்து தீர்த்த யாத்திரை அப்படின்னு வந்து போவாங்க இல்லைங்களா. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க செஞ்ச அந்த கர்மங்கள் எல்லாம் தொலைக்கிறதுக்காக அந்த மாதிரி போற பழக்கங்கள் உண்டு. அதனால கண்டிப்பா என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி தாமுக்கு போறது, அதுக்கப்புறம் யாகங்கள் பண்றது, தானம் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன மாதிரி தானம் பண்ணணும் அப்படின்னு. தவம், அதுவும் வந்து தவம்ன்றது நம்மளுக்கு இப்ப கொடுத்திருக்கிறது ஹரிநாம சங்கீர்த்தனத்தை நம்ம சிறந்த முறையில நம்ம
உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், அவசியம் செய்யணும். அதனால நமக்கு என்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பாவங்கள் தொலைஞ்சு நம்ம தூய்மை அடைவோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.6. एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतमुत्तमम्. हरे कृष्णा. இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். அப்போ நம்ம இந்த மாதிரி கோவிலுக்கு போறோம். இப்ப கோயிலுக்கு போறோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கணக்குல 108 சுத்து சுத்துறது, இல்லைன்னா ஒரு 9 விளக்கு ஏத்துறது, 9 வாரங்களுக்கு ஏத்துறது, இந்த மாதிரி நிறைய நம்ம கணக்குகள் வச்சுக்கிட்டுலாம் போவோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி செயலை எதிர்பார்த்து போகாம நம்ம என்ன பண்ணணும், அதாவது பலனை எதிர்பார்த்து போகாம நம்ம பற்றுதல் இல்லாம நம்ம பகவானுக்காக இந்த கடமைகளை, என்னென்ன கடமைகள், யாகங்கள், தானம், தவம், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது தான் சிறந்தது அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இத்தகைய செயல்கள் அனைத்தும், இத்தகைய செயல்கள்னா யாகம், தானம், தவம், பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரித்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், காரணம், குணம். அதாவது 18.7, 18.8, 18.9 உள்ள ஸ்லோகங்களோட டேப்லெட் காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குட்னஸ்ல உள்ளவங்க டியூட்டியா செய்வாங்க. அதுதான் கரெக்டான ஒரு விஷயம். யாகம், தானம், தவம் இதை கடமையா செய்வாங்க. இருக்கிறதுல சிறந்த விஷயம் அது. அதே ரஜோ குணத்தில் உள்ளவங்க பயத்தினால செய்வாங்க. இதெல்லாம் செய்யலைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, இல்லைன்னா நமக்கு வர ஆபத்து வராம இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட செய்வாங்க இல்லைங்களா? அப்போ அது ஒரு விஷயத்துக்காக அவங்க பயத்தினால அவங்க அதை செய்வாங்க. அதுவும் தப்பான முறை. அதே தமோ குணத்துல உள்ளவங்க அறியாமையினால அதை செய்யாம இருப்பாங்க, இல்லைன்னா அதை வேற ஏதாவது தப்பான விஷயங்களுக்காக அதை அவங்க செய்வாங்க. அப்ப அதுவும் தவறான முறை. இருக்கலே சிறந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய கடமையை நம்ம நினைச்சு அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். யாகம், தானம், தவத்தை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.13, 14. पश्चैतानि महाबाहो कारणानि निबोध मे सांख्ये कृतान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथग्विदं विविधाश्च पृथक् चेष्टा दैवं चैवात्र पञ्चमम्. हरे कृष्णा. பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த ஒரு செயல் நடக்கணும்னாலும் இந்த 5 விஷயமும் செயல்ல இணைஞ்சிருக்கணும். அப்பதான் என்ன ஆகும், அந்த செயல் நமக்கு நடைபெறும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்னென்னு பார்க்கலாம். செயலுக்கான இடம், உடல், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள் மூலியமா தான் நம்ம ஒரு செயல் செய்யறோம் இல்லைங்களா? பலதரப்பட்ட முயற்சிகள், ஒரு விஷயத்த நம்ம செய்யணும்ன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய முயற்சிகள்ல நம்ம ஈடுபடுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா, இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது எல்லாம் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் விஷயங்கள். இது மட்டும் பரமாத்மா, அல்டிமேட் பரமாத்மா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப செயலுக்கான இடம், உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள். ஒரு செயலை செய்யறதுக்கு இதெல்லாம் தேவை. அப்பதான் அந்த செயல் நடக்கும். இறுதியாக பரமாத்மா நம்ம சொல்றீங்களா, நம்ம இது எல்லாமே கூட இருக்கும். முயற்சி பண்ணுவோம், புலன்கள், செய்பவன், உடல் எல்லாம் இருக்கும். ஆனா பகவானோட அனுமதி இல்லை அப்படின்னா இந்த 4மே நம்ம முயற்சி பண்ணாலும் அந்த செயல் நடக்காது. அதனால நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது நமக்கு நடக்குது அப்படின்னா அது பகவானோட அனுமதியின் பேர்ல தான் நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஸ்லோகத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமா எந்த ஒரு செயல் நடந்தாலும் அது என்னால நடந்தது அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வராது. ஏன்னா எந்த ஒரு செயல் இந்த உலகத்தில் நடக்கிறதுனாலும் இந்த 5 காரணங்களே காரணம் அப்படின்றத பகவான் நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. மாதாஜி 18.16. तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्य कृतबुद्धित्वात् न स पश्यति दुर्मतिः. हरे कृष्णा. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக
அறிவுடையவன் அல்ல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.18. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविधः कर्म संग्रहः. हरे कृष्णा. மாதாஜி இந்த ஸ்லோகமும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்லோகம். இதுல என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறோம்னா இந்த 3 விஷயமும் அதுல சம்பந்தப்பட்டிருக்கும். நம்மளோட இன்டெலிஜென்ஸ், அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த 3 சேர்ந்து செயலை தூண்டும். அதே புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. ஒண்ணுத்துக்கு நம்ம விருப்பப்படுவோம், அதற்கு அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன், இந்த 3 பேரும் சம்பந்தப்பட்டிருப்பாங்க. அதே அந்த செயலை நம்ம செய்யறோம் அப்படின்னும் போது புலன்கள் தேவை, செயல் தேவை, செய்பவன், இல்லைங்களா? இப்ப நம்ம ஒரு உணவே இருக்கு, உணவை வந்து நம்ம வந்து பார்க்கிறோம், பார்த்த உடனே அது நமக்கு சாப்பிடணும்னு தோணுது. அப்ப அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். அதே வந்து நம்ம அதை சுவைக்கும் போது நமக்கு புலன்கள், செயல், செய்பவன், இந்த 3ம் தேவை, இல்லைங்களா? அப்போ இந்த விஷயங்கள், இந்த 6 விஷயங்களும் வந்து நமக்கு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது செயலை தூண்டுபவை, செயலை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கப்புறம் வர ஸ்லோகங்கள்லாம் வந்து இந்த 6 விஷயங்களையும் குணங்கள் உள்ளவங்க எப்படி எப்படி இருப்பாங்க, சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்ப்போம். மாதாஜி 18.19, 20, 21. ज्ञानं कर्म च कर्ता च त्रिधैव गुणभेदतः प्रोच्यते गुणसंख्याने यतावत् शृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम्. हरे कृष्णा. 22 माताजी. 22. यत्तु कृष्णवदेकस्मिन् कार्ये सक्तमहैतुकम् अतत्वार्थवदल्पं च तत्तामसमुदाहृतम्. हरे कृष्णा. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றின் 3 வகைகள் உள்ளன. அவற்றை தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. அப்ப அறிவு, செயல், செய்பவன், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு செயலை தூண்டுபவை அப்படின்னு நம்ம இங்க பார்த்தோம், இல்லைங்களா? இந்த 3 விஷயங்களுக்கும் அறிவு, 3 குணங்கள்ல உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், 3 குணங்கள்ல உள்ளவங்களோட அறியப்படும் பொருள், அப்புறம் அறிபவன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம வரிசையா பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அறிவு சம்பந்தப்பட்ட விஷயத்த. 18.20 உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருக்கப்பட்டாலும் அவைகள் பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவம், வெறும் மனிதர்கள் மட்டும் இல்லாம மிருகங்கள், பறவைகள், இப்படி எல்லாத்துலயும் இருக்கு, இல்லைங்களா? உயிர்வாழிகள் அது எல்லாமே என்னதுன்னா ஒன்னே, அதாவது ஆத்மாவா பார்க்கிறது, சரிங்களா? அதாவது எல்லா உயிரினத்தையும் ஆத்மா, பரமாத்மாவா பார்க்கிறாங்க, இல்லைங்களா? அதுதான் வந்து சத்துவகுணத்தின் அறிவு அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இது வந்து வேறுபடுத்தி பார்க்கிறது. இப்ப வந்து அனிமல்ஸ் வேற, பேர்ட்ஸ் வேற, அதே மாதிரி மனிதர்களும் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க விரோதி, இவங்க வந்து நண்பன் அப்படின்னு பிரிச்சு பார்க்கிறாங்க, இல்லைங்களா? அது வந்து ரஜோகுணத்தின் அறிவு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. தனக்கு ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், அதுலயே அவங்க நிலைச்சிருப்பாங்க. அது சரியா இல்லாம தப்பா கூட இருக்கும், ஆனா அதுலயே அவங்க அதுதான் உண்மைன்னு அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, இல்லைங்களா? அப்படிப்பட்ட அறிவு வந்து தமோகுணத்தின் அறிவு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.23, 24, 25. नियतं संगरहितं अरागद्वेषतकृतं अफलप्रेत्सुना कर्म यत्तत् सात्विकमुच्यते यत्तु कामेप्सुना कर्म साहंकारेण वा पुनः क्रियते बहुलायसं तद्राजसमुदाहृतम्. अनुबन्धं चयं हिंसाम् अनवेक्ष्य च पौरुषं
मोहादारप्यते कर्म यत्तत् तामसमुच्यते. हरे कृष्णा. இதற்கு முன்னாடி பார்த்தது 3 குணத்திற்கு உள்ளவங்களோட அறிவு. அதாவது சத்துவ குணத்துல உள்ளவங்க எல்லா ஆத்மாவையும், அதாவது எல்லா உயிரினத்தையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க, ஆத்மாவா பார்ப்பாங்க. அதே ரஜோ குணத்தில் உள்ளவங்க வேறுபடுத்தி பார்ப்பாங்க. தமோ குணத்தில் உள்ளவங்க அறியாமையினால சரியான புரிதல் இல்லாம இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம பார்க்க போறது செயல்ல முக்குணங்கள் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தின் செயல் எனப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒரு செயல்ல இந்த விஷயங்கள் இருக்கணும். ஒழுங்குபடுத்தப்பட்ட செயல் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பற்றுதல் இல்லாம செய்யற செயல், விருப்பு வெறுப்பு அந்த மாதிரி எதுவும் இல்லாம இருக்கிறது, பலனை எதிர்பார்க்காமல் இருக்கிறது, இதெல்லாம் சத்துவ குணத்தின் செயல்னு பார்க்கிறோம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது நிறைய ஆசைகள், அதற்கான முயற்சிகள், அதுலயும் அகங்காரம் இருக்கும், தான் எல்லாத்தையும் செய்யறோம் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்கள் ரஜோகுணம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயல் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ மற்றவங்களுக்கு கெட்டது அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த செயல் அவங்க செய்வாங்க. அப்புறம் சாஸ்திரத்துல செய்யக்கூடாதுன்னு இருக்கிற செயல்களை செய்வாங்க. அந்த மாதிரி செயல் யார் செய்யறாங்களோ அவங்க தமோகுணத்தில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28. मुक्त संगो नहं वादी कृत्युत्साह समन्वितः सिद्ध्य सिद्ध्यो निर्विकार कर्ता सात्विक उच्यते रागी कर्म फल प्रेप्सु लुब्धो हिंसात्मको शुचिः हर्ष शोकान्वित कर्ता राजस परिकीर्तितः अयुक्त प्राकृत शब्द शटो नैष्कृतिकोलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி, இதுக்கு முன்னாடி பார்த்தது அறிவு பத்தி பார்த்துட்டோம், அடுத்தது செயல் பார்த்துட்டோம், இப்ப செய்பவன் அதை நம்ம பார்க்க போறோம். எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி 3 குணங்களோட தொடர்பு இல்லாம அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம அர்ஜுனன் நம்ம எக்ஸாம்பிளா வச்சுக்கிட்டோம்னா நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் இல்லைங்களா? இயற்கை குணங்கள் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் அவங்க போர் எப்படி பண்ணாங்க? பகவான் சொன்ன பகவத்கீதை உபதேசம் கேட்டதுக்கு அப்புறம் உற்சாகத்தோட மன உறுதியோட போர் பண்றாங்க இல்லைங்களா? அது மாதிரி வெற்றி தோல்வி பொருட்படுத்தாது. அது மாதிரி அவங்களுக்கு அதுல வெற்றி தோல்வி போர் பண்ணணும், பகவானுக்காக பண்ணணும், அதுல உள்ள வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்படாம பண்ணாங்க இல்லைங்களா? அந்த ஒரு குணத்தோட தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது பாத்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ளவங்களோட நிலைப்பாடு இந்த மாதிரிதான் இருக்கும். அதாவது தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் வச்சிருப்பாங்க, அந்த பலன்களை அனுபவிக்கவும் அவங்க ரொம்பவே ஆசைப்படுவாங்க, பேராசையும் இருக்கும், பொறாமையும் இருக்கும், தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுவாங்க. தனக்கு பிடிச்சது கிடைச்சுன்னா சந்தோஷம், கிடைக்கல அப்படின்னா துக்கம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க இருக்காங்க இல்லைங்களா? அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் ஈடுபட்டு எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அவமதிப்பில் நிபுணனாக சோம்பேறியாக எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சாஸ்திர விதிக்கு எதிராக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதுலயே பிடிவாதமாவும் இருப்பாங்க, ஏமாற்றமும் செய்வாங்க, மற்றவங்களை அவமதிப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்புறம் காலம் தாழ்த்துவங்களா இருப்பாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது தமோகுணத்தின் செயலாளி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.29, 30, 31, 32. बुद्धेर्भेदं कृतेश्चैव
गुणतस्त्रिविधं शृणु रोच्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्ममधर्मं च कार्यं चाकार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ் பத்தி நம்ம இங்க பார்க்க போறோம். பிரித்தாவின் மைந்தனே அதுல 18.30 ஸ்லோகத்துல சத்துவ குணத்தோட புத்தி எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இதுல நம்ம தெரியாம வச்சுக்கிறோம் அப்படின்னா அது நம்மளோட அறியாமை தான் இல்லைங்களா? அப்ப எது செய்யணும், செய்யக்கூடாது, ரோட கிராஸ் பண்ணணும்னா அதற்கான ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்றோம்ங்களா? அது மாதிரி சாஸ்திரத்தில் உள்ள விஷயங்கள்ல எது செய்யணும், செய்யக்கூடாதுன்றதை நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அப்ப செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, தர்மம் அதர்மம், அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது. பந்தப்படுத்துவது ஜட ஆசைகள், முக்குணங்கள். விடுதலை செய்வது எது, பக்தி, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். பிரித்தாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இரண்டிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். இவங்க எதுலையுமே எப்பயுமே எந்த நிலையில இருப்பாங்க, அதர்மம், சாஸ்திரத்துக்கு பக்கம் வரமாட்டாங்க, பகவான ஏத்துக்கவே மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களோடது அது தமோ குணம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 33, 34, 35. கிருத்யாயயா தாரயதே மனப்பிராணேந்திரிய கிரியாः யோகேன வ்யபிசாரிண்யா கிருதி சா பார்த்த சாத்விகி யயா து தர்ம காமார்த்தான் கிருத்யா தாரயதே அர்ஜுன பிரசங்கேன ஃபலாங்காங்க்ஷி கிருதிஹி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் வேயம் சோகம் விஷாதம் மதமேவ ச ந விமுஞ்சதி துர்மேதா கிருதிஹி சா பார்த்த தாமசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்க்க போறது மன உறுதி. குணங்களில் உள்ளவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும்ன்றத பார்ப்போம். பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியில் நிலையாக பாதுகாக்கப்படுவதுமான மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட நிலையில உறுதியா இருப்பாங்க. உடைக்க முடியாதது, யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. புலன்களையும் மனத்தையும் வாழ்வையும் கட்டுப்படுத்துறது அது சத்துவகுணத்தின் சார்ந்ததாகும் நம்ம பார்க்கிறோம். இதற்கு பிரகலாத் மகாராஜோட வாழ்க்கை சரித்திரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க எவ்வளவு மன உறுதியோட இருந்தாங்க இல்லைங்களா? அதை நம்ம எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. அறம், பொருள், இன்பம், வீடு இல்ல பாருங்க இங்க, அதாவது மோட்சம், அதற்கு அவங்க எப்பயுமே பிரயத்தனப்பட மாட்டாங்க. ரஜோகுணத்துல உள்ளவங்க வெறும் பொருளை ஈட்டணும், அந்த பொருளால நல்ல சுகங்களை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் அவங்க இருப்பாங்களே தவிர பக்தியில அவங்களுக்கு அவ்வளவா பற்றுதல் இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது கனவு, நிதர்சனம் இல்லாத விஷயங்கள், அப்புறம் பயம், கவலை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி உள்ளவங்களோட மன உறுதி தமோகுணம்ன்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.37, 38, 39. 36 போட்டிருக்குண்டா? அதுவும் படிச்சிடலாம் மாதாஜி, அவசியம்.
त्रिविदानीं त्रिविधं शृणु मे भरतर्षभ अभ्यासात् रमते यत्र दुःखान्तं च निगच्छति यत्तदग्रे विषमिव परिणामे मृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धिप्रसादजम् विषयेन्द्रियसंयोगात् यत्तदग्रे मृतोपमं परिणामे विषमिव तत्सुखं राजसंस्मृतम् यदग्रे चानुबन्धे च सुखं मोहनमात्मनः निद्रालयस्य प्रमादोत्तम तत्तामसमुदाहृतम्. हरे कृष्णा. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தோம்னா சுகம். அது எப்படிப்பட்டது, சத்துவகுணத்து ரஜோகுணத்திலும் தமோகுணத்திலும் இருக்கிறத பார்ப்போம். ஆரம்பத்தில் விஷம் போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது என்று நம்ம பார்க்கிறோம். ஆரம்பத்துல எப்படி இருக்கும், விஷம் மாதிரி இருக்கும். இறுதியில் அது அமிர்தம் மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம 84 lakh ஸ்பீஷீஸ்ல நிறைய நம்ம என்ன எடுத்திருக்கோம், பிறவிகள் எடுத்திருக்கோம். நிறைய என்ன பண்ணிருக்கோம், இந்த புலன்களுக்கான இன்பத்தை நம்ம அனுபவிச்சுட்டே இருந்திருக்கிறோம். அதே பழக்கப்பட்டு இருக்கு நமக்கு. அப்படின்ற பட்சத்துல இப்போ நம்ம இந்த பிறவில நம்ம என்ன பண்றோம், அத மனித பிறவி எடுத்தது பிறகு நமக்கு பக்தியில நாட்டம் வருது இல்லைங்களா. அது ஆரம்பத்துல எப்படி இருக்கும், இவ்வளவு நாள் பழக்கமான அந்த மெட்டீரியல் விஷயங்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல இருந்து நம்மள வெளியில வந்து பகவான் மேல பக்தி செய்ய சொல்லும்போது அது நமக்கு ஆரம்பத்துல எப்படி இருக்கும், விஷம் மாதிரி இருக்கும், பிடிக்காது, இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கும் இல்லைங்களா. ஆனால் அதுல பக்தியில நம்ம நிலைப்பாடு வந்துட்டோம் அப்படின்னா அது இறுதியில நம்மளுக்கு என்னத்தை கொடுக்குது, அமிர்தமான பகவானே நமக்கு கொடுக்குது இல்லைங்களா. அப்ப ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு, அதாவது உடலல்ல ஆத்மா, பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் ஆத்மாவோட கடமை அப்படின்னு ஏத்துக்கிறோம் இல்லைங்களா. தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். அதுவும் இல்லாம ஆத்மாதான் நித்தியமானது, ஜட உடல் நித்தியமானதல்ல, ஜடம் உலகமும் நித்தியமானது நமக்கு கிடையாது. இங்க உள்ள எந்த விஷயமும் நமக்கு என்னைக்குமே நம்ம கூட இருக்கும்ன்றது கிடையாது. அப்ப என்னைக்குமே நம்ம கூட யாரு இருக்காங்க, பரமாத்மா. அப்போ பரமாத்மாவோட ஆத்மா சம்பந்தப்படணும், அதுதான் நித்தியமான ஒரு விஷயம். அப்போ தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தில் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ரஜோகுணத்தின் சுகம் எப்படி இருக்கும் பார்த்தோம்னா, ஆரம்பத்துல நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது இந்த ஜட உலக விஷயங்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லாம் நம்ம நிறைய பண்றோம் இல்லைங்களா. அது எல்லாமே ஆரம்பத்துல எப்படி இருக்கும், நல்ல சந்தோஷமா இருக்கும். ஆனா இறுதியில என்ன ஆயிடும், விஷமா மாறிடும். உணவுப் பொருளே நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ ரொம்பவே ஒரு ஸ்வீட் பிடிக்குது, ஆரம்பத்துல நல்ல அமிர்தமா இருக்கும், நிறைய சாப்பிடுவோம் சரியா. நல்லா சாப்பிட்ட உடனே கடைசியில என்ன ஆகும், அது நமக்கு அஜீரணத்தை கொடுத்துரும், இல்லைன்னா உடம்புல நம்மளுக்கு நோயை உண்டாக்கிடும் இல்லைங்களா. அப்ப இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு ஈடுபடும் போது ஆரம்பத்துல அது அமிர்தமா இருந்தாலும் பின்பு என்ன ஆயிடுது, நம்மளுக்கு விஷமாகுது. அதுவும் மட்டும் இல்லாம நம்ம திரும்ப திரும்ப இந்த இது சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல ஈடுபடும் போது விஷமான இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலே நம்ம இருப்போமே தவிர நம்மளால பகவானை நம்மளால அடைய முடியாது. அதுவுமே என்னது, ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி இருக்கிற சுகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது நம்ம பார்க்கிறோம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இவங்களது வந்து செல்ஃப் ரியலைசேஷன்னால என்னன்னே தெரியாது, பக்தி அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சுத்தமா அவங்களுக்கு ஒரு ஈடுபாடே இல்லாம இருப்பாங்க. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக, சரியான புரிதல் இல்லாம அறியாமையிலே அவங்க இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அந்த மாதிரி சுகம் வந்து தமோகுணத்தை சார்ந்ததாக நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.20 முடிச்சாச்சு. 18.20 அல்ல 33 முடிச்சிட்டோமா? முடிச்சாச்சு. ஓகே. 41, 42, 43, 44. ब्राह्मण क्षत्रिय विंशां शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि
स्वभाव प्रभवै गुणैः शमोदमस्तपशौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजं शौर्यं तेजो धृतिदाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानमीश्वर भावश्च छात्रं कर्म स्वभावजम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா முக்குணங்களின் அடிப்படையில 4 வகையான ஆசிரமங்கள், அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அது முக்குணங்களோட அடிப்படையில எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்க போறோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளின் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அப்ப இவங்க சத்தோகுணம். இதெல்லாமே பிராமணர்களுடைய தன்மைகளா பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 9 விஷயங்களையும் இந்த குணத்தோட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள யாரா இருக்காங்க, சத்துவகுணத்தில் சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவற்றை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். இவங்களோடது எல்லாம் பார்த்தோம்னா எப்படி இருக்கு, ரஜோகுணத்தை சார்ந்ததா இருக்கும். அப்போ பிராமணர்கள் சத்துவகுணம், சத்திரியர்கள் ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்கள் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்கள் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ வைஷ்யர்கள் அவங்களோட குணங்கள் பார்த்தோம்னா பேஷனும் இக்னோரன்ஸும் கலந்திருக்கும். வைஷ்யர்கள்ன்றவங்க யாருன்னா இந்த பொருள் ஈட்டி தருவாங்க, அதாவது அரசருக்கு பொருள் ஈட்டி கொடுப்பாங்க, பிசினஸ் பண்ணி விவசாயம் பண்றது, பசுவை பராமரித்தல் அந்த காலத்துல இல்லைங்களா? இப்ப வேற விஷயங்கள், இப்ப நம்மள டாக்ஸ் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்க வைஷ்யர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதே உழைப்பாளிகள்ன்றவங்க கடைநிலையில உள்ளவங்க, எல்லாருக்கும் உதவியா இருப்பாங்க. இந்த 3 பேருக்கும், பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்களுக்கு 3 பேருக்கும் அவங்க வந்து ஹெல்ப் பண்றவங்களா இருப்பாங்க. அப்போ உழைப்பாளிகளான சூத்திரர்கள் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இவங்களது முழுக்க முழுக்க இக்னோரண்ட், தமோகுணத்தை சார்ந்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ முக்குணங்களை பொறுத்து பார்க்கும்போது பிராமணர்கள் சத்துவகுணம், சத்திரியர்கள் ரஜோகுணம், வைஷ்யர்கள் தமோகுணமும் ரஜோகுணமும் சேர்ந்து இருக்கும். அதே வந்து சூத்திரர்கள் வெறும் தமோகுணத்தில் உள்ளவங்கள நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.46. யத பிரவ்ருதிர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யர்ச்சய சித்திம் விந்ததி மானவஹ. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையால் செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இப்ப பாத்தீங்கன்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், இப்போ அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, எனக்கு போர் பண்ண விருப்பம் இல்ல, நான் காட்டுக்கு போய் தவம் பண்ணி எல்லாம் வந்து யாசகம் பண்ணியாவது நான் வந்து என்னோட வாழ்க்கை நான் வாழறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ ஒரு சத்திரியர் அவங்களோட கடமையை செய்யறதுதான் சிறந்தது. அதே அவங்க என்ன பண்ணக்கூடாது, அவங்களோட கடமையை வந்து விட்டுடக்கூடாது அப்படின்றத பார்க்கிறோம். அவங்களுக்கான விதிக்கப்பட்ட கடமையின் மூலியமா என்ன பண்ணணும், பக்குவத்தை அடையணும், பகவானை நம்ம அடையணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை திறன்படி செய்யறதே பகவானுக்கு பக்தி செய்யறது ஈடாகும். மாதாஜி 18.47. ஏயான் ஸ்வதர்மோ விகுணத் பரதர்மான் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாப விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இப்ப அர்ஜுனர் என்ன பகவான் வந்து அர்ஜுனனை போரிட சொல்றாங்க இல்லைங்களா? அதுல என்ன சொல்றாங்க அர்ஜுனர் கிட்ட, அவங்கவுங்களோட கடமைகளை செய்யறதுதான் சிறந்தது. அவங்களோட கடமைகள்ல பாபங்களால சூழ்ந்திருந்தாலும் அது அவங்கள பாதிக்காது. அப்ப அர்ஜுனர் போர்ல நிறைய பேரை வந்து அவங்க அழிச்சாலும் அதுக்கான பலன் வந்து அவங்களுக்கு பாப விளைவுகளை வந்து சேராது அப்படின்றத நம்ம இங்க
பார்க்கிறோம். இதன் மூலியமா நமக்கும் பகவான் என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம திறன்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.49. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृहः नैष्कर्म्य सिद्धिं परमां सन्न्यासेनाधिगच्छति. हरे कृष्ण. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். நிஷ்காம கர்ம யோகாவை பகவான் இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்காங்க. சரிங்களா? ஏன்னா பகவத்கீதை 18th சாப்டர்ல பகவான் 3 யோகங்களை பத்தியும் குறிப்பிட்டிருப்பாங்கன்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். யாரு? சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்யும் முறையில் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.54. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोचति न कांक्षति समसर्वेषु भूतेषु मत भक्तिं लभते पराम. हरे कृष्णा. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். நிஷ்காம கர்ம யோகத்துல உள்ளவங்கள இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. ஏன்னா பலனை எல்லாம் என்ன பண்றாங்க, பற்றுதல் இல்லாம பண்றாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு என்ன ஏற்படாது, கவலை ஏற்படாது. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எதையும் எதிர்பார்த்தும் அவங்களோட கடமைகள் இருக்காது இல்லைங்களா? அதனால எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர் வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த ஒரு நிலைப்பாடு மனம் வரும்பொழுது அவங்களுக்கு என்ன கிடைக்குது, தூய பக்தி அப்படின்றது கிடைக்குது அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 18.55. பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான்யஸ்சாஸ்மி தத்வதः தத்தோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே ததனந்தரம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். நிஷ்காம கர்ம யோகா சொல்லிட்டாங்க பகவான். அதற்கப்புறம் இந்த மாதிரி மனநிலையில இருக்கும்போது தூய பக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தூய பக்தியினால மட்டுமே என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும். பகவானை புரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், பகவானோட திருநாடு வைகுண்டம் கோலோகம் நம்மளால அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.56. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மதவ்யபாஸ்ரயः மத் பிரசாதாதவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும், கோலோகம் வைகுண்டம் அடைய முடியும். அப்போ எல்லா விதமான செயல்கள், ஆனா செயல்கள் எப்படி இருக்கணும், நிஷ்காம கர்ம யோகாவா இருக்கணும். பற்றுதல் இல்லாம, பந்தப்படாம, எதையும் எதிர்பார்க்காத செயல்கள். அப்படிப்பட்ட எந்த செயல் செஞ்சாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு கொடுத்திருக்காங்க. மத்தது 18.58. மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்த மஹாங்காரான் ந சோஷசி வினங்ஷசி. ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், கிருஷ்ண உணர்வில், பக்தியில், சரிங்களா? அப்போ அந்த பக்தியில நம்ம நிலைப்படும் போது எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். இதுவும் ஒரு சிறந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பக்தியை நம்ம சிறந்த முறையில பகவானுக்காக செஞ்சு அதே சமயத்துல நம்ம கடமைகளையும் நம்ம பற்றுதல் இல்லாம செய்யும் போது எவ்வளவு தடங்கள் வந்தாலும் அது என்ன ஆயிடும், நம்ம அதை ஈஸியா நம்ம பகவானோட அனுகிரகத்தோட கடந்து விட முடியும்ன்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 18.61. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா.
ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் ஜட சக்தியால், அதாவது 24 எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் இல்லைங்களா, மகா தத்துவம். அப்போ ஜட சக்தியால், ஜட இயற்கையால் செய்யப்பட்ட இயந்திரம், அது என்னது? நம்மளோட இந்த உடல். அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுழுத கடவுளே வழி நடத்துகின்றார். பரமாத்மாவே என்ன பண்றாங்க? வழி நடத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். உயிர்வாழிகளின் பயணங்கள்னும் போது அந்த கீழே உள்ள அந்த அக்வாட்டிக்ஸ்ல இருந்து மேல உள்ள நம்ம இந்த மனித பிறப்பு வரைக்கும் உள்ள பயணங்கள், அது எல்லாமே யார் வழி நடத்துறாங்க? பகவான். எதை பொறுத்து? நம்மளோட கர்மத்தை பொறுத்தும், நம்மளோட ஆசையை பொறுத்தும், நம்மளோட குணத்தை பொறுத்தும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால கஷ்டம் வந்துச்சுன்னா பகவான் ஏன் நமக்கு கஷ்டம் கொடுத்தாங்கன்றத பக்தர்கள் என்னைக்குமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அது எதனால வந்திருக்கு? நம்மளோட ஆசை, கர்மம், குணம், அதனாலதான் கஷ்டம் வந்திருக்குன்றத பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க? நல்லபடியா உணர்ந்திருப்பாங்க. அதனால பகவான் என்னைக்குமே அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? நிந்திக்கவே மாட்டாங்க. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கஷ்டத்தையும் அவங்க கர்ம வினையா நினைச்சு அதை அவங்க அனுபவிச்சுட்டு பக்தியில மட்டுமே அவங்களோட மனம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 18.62. தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார் அப்படின்றத பார்க்கிறோம். வரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யார்கிட்ட? நம்ம கிட்டயே எப்பயும் நித்தியமா இருக்கிற பரமாத்மா. ஆத்மா கூட யார் நித்தியமா இருக்காங்க? எல்லா பிறவிகளிலும் யார் நித்தியமா இருக்காங்க? சாட்சியா இருக்காங்க இல்லைங்களா? தர்மம் அதர்மத்தை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும், சாஸ்திரத்தை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். பகவான் கொடுத்தாச்சு, அதன்படிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம வாழணும். அவங்க சாட்சியா இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சரணடையணும். அவரது கருணையினால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். அமைதி எப்ப கிடைக்கும்? இந்த உலகத்தில் கிடைக்குமா? கிடையாது இல்லைங்களா? அப்போ அது எங்க கிடைக்கும்? பகவானோட லோகம், கோலோகம், வைகுண்டத்துல கிடைக்கும். அந்த நித்திய இடத்தை நம்மளால அடைய முடியும். யாருக்கிட்ட சரணடையும் போது? பரமாத்மா கிட்ட சரணடையும் பொழுது அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 18.63. இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்சைததசேஷேன யதேச்சசி ததா குரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் நமக்கானது. அர்ஜுனன் மூலியமா பகவான் நமக்கு கொடுத்த ஸ்லோகம். இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத பகவான் உபதேசம் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் கொடுத்த ஞானம் நிறைய கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதை நல்லபடியா நம்ம சிந்திக்கணும். அதற்கப்புறம் நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யணும் அப்படின்றத பகவானோட உபதேசமா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா அர்ஜுனன் முறையில நம்ம கேட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பகவான் விருப்பப்பட்ட மாதிரி நம்ம பற்றுதல் இல்லாத நிஷ்காம கர்மயோகா, அக்கர்மா செய்யணும், சுத்த சத்துவகுணத்துல இருக்கணும், பக்தி தொண்டில ஈடுபடணும், பகவானுக்கான செயல்களை நம்ம நித்தியப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.65. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். பகவான் ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்க? எப்பவும் அவங்கள பத்தி நம்ம நினைக்கணும். ஏன்னா மனம் நம்ம அவங்கள பத்தி நினைக்கலாம் என்ன பண்ணும்? இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள்ல அது ஈடுபடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆயிடும்? ஜட உலகத்தில் சம்பந்தம் ஏற்பட்டுடும். அப்போ அந்த மனத்தை நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நினைப்பது நம்ம பழக்கப்படுத்தணும். அப்போ என்னை பற்றி நினைத்து, எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. மாதாஜி 18.66. சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ
அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து, இது வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. நம்ம செய்யற தர்மங்கள் எல்லாம் நம்ம விடணும்னு போது நமக்கு என்ன ஆயிடும்? பயம் வந்துடும் இல்லைங்களா? இதற்கு நல்ல ஒரு உதாரணம் இது கோவர்தன லீலா தான். இந்திரனுக்காக பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, கோவர்தனுக்கு பண்ணாங்க பகவான் சொல் கேட்டு. அதனால அவங்களுக்கு என்ன வந்தது? கஷ்டம் வந்தது. பெரும் வெள்ளம் வந்து அந்த ஊரையே, விருந்தாவனத்தை அழிக்கிற அளவுக்கு கஷ்டம் வந்தது. ஆனாலும் எல்லாரும் என்ன பண்ணாங்க? பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சாங்க. அப்ப பகவான் என்ன பண்ணாங்க? பாப விளைவுகளிலிருந்து காப்பாத்துனாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் வந்து என்ன பண்ணணும்? பகவான் கிட்ட சரணம் அடையணும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்படி சரணடையும் போது பகவான் நம்மள பாப விளைவுகள்ல இருந்து பாதுகாப்பாங்க அப்படின்றது, அதுவும் பயப்படாதே அப்படின்னு வேற நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.67. இதம் தே நா தபஸ்காய நா பக்தாய கதாச்சன ந சாஷு சூஷவே வாச்சியம் ந ச மாம் யோப்யசூயதி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கோ, பக்தி இல்லாதவர்களுக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்பட கூடாது. அப்ப யார் யாருக்கெல்லாம் இந்த பகவத்கீதை ஞானம் வந்து கொடுக்க கூடாது? தவம் தவம் இருந்தால் மட்டுமே பகவத்கீதை கிடைக்கும். பக்தி இருந்தால் மட்டுமே பகவத்கீதை கிடைக்கும். பக்தி தொண்டில் ஈடுபட்டால் மட்டுமே பகவத்கீதை கிடைக்கும். பகவான் மீது பொறாமை இல்லாமல் அன்பு இருக்கிறவங்களுக்கு மட்டுமே பகவத்கீதை கிடைக்கும். அப்படிப்பட்ட பகவத்கீதை இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்ப யாருக்கிட்ட தவம் இல்லையோ, பக்தி இல்லையோ, பக்தி தொண்டு இல்லையோ, பகவான் மீது பொறாமை இருக்கோ, அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? பகவத்கீதைய கொடுக்க கூடாது. ஏன்னா அதோட அருமை தெரியாது, பகவானையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. மாதாஜி 18.68, 69. ய இமம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின் மே பிரியக்ருத்தமः பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த பரம ரகசியத்தை பக்தர்களுக்கு யாரு கொடுத்தாங்க? பிரபு பார்த்தா இந்த உலகம் உள்ள எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் இந்த தூய பக்தி தொண்டு, பகவத்கீதை ஞானத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டதோட இல்லாம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். பிரபு பார்த்தா செஞ்ச மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அந்த மாதிரி யார் வந்து பகவத்கீதையை மத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன வந்து கிடைக்குது? தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு, ஏன்னா பக்தி தொண்டு தான் சிறந்தது இல்லைங்களா? அதாவது எந்த இடத்துல இருந்தாலும் சரி பக்தி சேவையில ஈடுபடுறதுதான் நித்தியமான விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பகவத்கீதையில இருந்து. அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். பக்தி சேவை செய்யறதுனாலையும் என்ன ஆகுறாங்க? அவங்க அடையிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கப்புறம் அவனை விட எனக்கு மிகவும் பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் இருக்க முடியாது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.70. அத்யேஷதே சய இமம் தர்மியம் சம்வாதமாவயோஹோ ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டசாமிதி மே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுக்கு முன்னாடி பகவத்கீதை எல்லாருக்கும் விளக்கம் கொடுக்கறதுனால தூய பக்தி தொண்டு கிடைக்குது, அதனால பகவானை கண்டிப்பா அடையிறோம் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி கேட்கறதுனால என்ன கிடைக்குது அப்படின்றது பகவான் இங்க நமக்கு கொடுத்திருக்காங்க. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை, யாருக்கும் யாருக்கும் நடந்த உரையாடல்? பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடந்த உரையாடல். இதை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான். ஏன்னா அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருது? பகவான் யாருன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. ஏன்னா பகவான் எல்லாத்தையும் விளக்கியிருக்காங்க இல்லைங்களா? பக்தி யோகத்துல
அதாவது 3 சக்திகள் இருக்கு, எல்லாமே தன்கிட்ட இருந்து தான் உருவாச்சு, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் இங்கேயும் என்ன பண்றாங்க, நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.71. श्रद्धावाननसूयश्च शृणुयादपि यो नरः सोऽपि मुक्तशुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्णा. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எப்படி கேட்கணும்? நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். அதாவது பகவத்கீதை படிக்கிறதுனாலும் கேட்கறதுனாலும் என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பகவான் வந்து இந்த ஸ்லோகங்கள்ல நமக்கு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மாதாஜி 18.73. अर्जुन उवाच नष्टो मोहस्मृतिर्लब्धा त्वत्प्रसादान्याच्युत स्थितोऽस्मि गतसन्देह करिष्ये वचनं तव. हरे कृष्णा. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. நம்மளுக்கும் உள்ள மயக்கம், இதுவரைக்கும் இருந்த ஒரு அறியாமை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருக்கும் இல்லைங்களா? தெளிவில்லாமல் இருந்திருப்போம் இல்லைங்களா? அது நமக்கு முன்ன இருக்கணும், இந்நேரம் நீங்கி இருக்கணும். அப்போ அர்ஜுனர் என்ன சொல்றாங்க? எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. அவங்களோட மயக்கம் என்ன இருந்தது? 5 விஷயங்கள் இருந்ததுங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கம்பேஷன், சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து இது என்ஜாய்மெண்ட் இல்லை இந்த போர் பண்றதுனால, அதுக்கப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், இன்டெசிஷன், 5 விஷயங்கள். அப்போ மயக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் பகவத்கீதை கேட்கறதுனால நீங்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். இந்த இடத்துல நம்மளும் அர்ஜுனரோட நிலைப்பாட்டுல இருந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சு பகவான் பக்தி இது பகவத்கீதையில என்ன கொடுத்திருக்காங்களோ அதை நம்ம வாழ்க்கையிலும் நம்ம கடைபிடிக்கணும். மாதாஜி 18.74-75. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादमिमं शौषम् अद्भुतं रोमहर्षणम् व्यासप्रसादाच्युतवान् एतत् गुह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयतः स्वयं. हरे कृष्णा. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். நம்மளோட இந்த சாஸ்திரங்கள்ல பகவத்கீதை, பாகவதம் இது 2 இருக்கு இல்லைங்களா? இது 2 பாத்தீங்கன்னா மகாத்மாக்களோட உரையாடல் தான் ஃபுல்லா. அதனால இதெல்லாம் உத்தம ஸ்லோகங்கள். நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ஒரு ஆத்மா தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்லோகங்கள், கண்டிப்பா மனித பிறவில தெரிஞ்சுக்க வேண்டிய ஸ்லோகங்கள். அப்போ பகவத்கீதையில 2 மகாத்மாக்கள் யாரு? கிருஷ்ணரும் அர்ஜுனரும். பாகவதத்துல நிறைய பேர், சரிங்களா? அதாவது பிரம்மா இருக்காங்க, நாரதர் இருக்காங்க, வியாசர் இருக்காங்க, சுகதேவர், பரீட்சித் மகாராஜ், அதுக்கப்புறம் வந்து நைமிஷாரண்யம் ரிஷிகள், மைத்ரேயர், அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, விதுரர், இந்த மாதிரி மகாத்மாக்கள் இருப்பாங்க. அவங்களோட சம்பாஷணை எல்லாம் நம்ம கேட்கறதுன்றது நம்ம வந்து நம்மளோட பாபங்கள்லாம் தொலைஞ்சு நமக்கு தெளிவையும் தன்னுணர்வையும் ஏற்படுத்தும். அப்போ இப்ப பகவத்கீதையில யார் 2 மகாத்மாக்கள்? கிருஷ்ணரும் அர்ஜுனரும். இப்ப சஞ்சய் என்ன சொல்றாங்க? கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் 2 மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயக்குச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்றத சஞ்சயன் கூறுறாங்க. அப்ப வியாசர் அவங்களோட கருணையினால அவங்களுக்கு என்ன கிடைச்சது? ஞான திருஷ்டி. போர்க்களத்துல என்ன நடக்குதுன்றத அவங்களால பார்க்கவும் கேட்கவும் முடிஞ்சது இல்லைங்களா? அப்ப அவங்களோட கருணையினால அவங்களுக்கு என்ன கிடைச்சது? இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை அவங்க பார்க்க முடிஞ்சது, கேட்க முடிஞ்சது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. மாதாஜி 18.76. राजन् संस्मृत्य संवादमिमम् अद्भुतम् केशवार्जुनयोः पुण्यम्
ஹிருஷ்யாமி ச முகுர்முஹு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். இந்த நிலைப்பாடு நமக்கும் இருக்கணும். பகவத்கீதையை அடிக்கடி நம்ம என்ன பண்ணணும்? கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும்? நினைத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும். அப்போ சஞ்சயனோட இடத்தில் நம்மளும் அதை ஏத்துக்கணும். மாதாஜி 18.78. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீவிஜயோ பூதிஹி த்ருவா நீதிர்மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரக தத்ர ஸ்ரீவிஜயோ பூதிஹி த்ருவா நீதிர்மதிர்மம. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு उपनिषत्सु ब्रह्म विद्यायां योग शास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्ष सन्न्यास योगो नाम अष्टादशोऽध्यायः. सर्वं सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा. माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அற்புதமா கேட்டு ரொம்ப இதுவா இருக்கு. கண்டிப்பா மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. உங்களுடைய ஆசீர்வாதங்கள். இப்போ நம்ம 18.78ல நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பகவானும் அர்ஜுனனும் இருக்கிற இடத்துல செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமை, அதாவது இந்த ஜட வாழ்க்கையில நம்மளுக்கு எவ்வளவு துன்பங்கள், அதாவது பக்திக்கு இடர்பாடு. துன்பங்கள் வந்து நம்ம கர்மத்தினால வருது. பக்திக்கு எதுவும் இடர்பாடு வந்துன்னா அது எல்லாமே நம்ம என்ன பண்ண முடியும்? அசாதாரணமான வலிமை யார் மூலியமா? கிருஷ்ணர் மூலியமாவும் அர்ஜுனர் மூலியமாவும். சரிங்களா? அப்புறம் நியாயம், என்னைக்குமே தர்மம் எப்பயுமே எங்க இருக்கும்? நிலைச்சிருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தரூபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவ நம நமः. அனந்த கோடி வர்ஷவந்தே ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.